நம்மளுக்கு புதுசா கோச் வராராமா, யாரா அது? ஏய், அவர் வெறித்தனமான கோச்சான், பயங்கரமான கோச்சான், உக்கிரமான கோச்சான். 1 hour தாங்குவாரா? 1 hour தான் தாங்குவாராம், அப்புறம் 3 மணி நேரம் தூங்குவாராம் எந்த ஷோவா இருந்தாலும். எனக்கு ஒரு விஷயம் பயமாகுது. என்னது? ஏன்னா அந்த கோச் எல்லாரையும் கலாச்சாங்க. ஏய், அதான் வித்தியாசமே. ஆப்போனன்ட் டீம் கோச்ச அவங்க தான் கலாய்ப்பாங்க, நம்ம டீம் கோச்ச நம்மளே கலாய்ப்போம். அந்த மாதிரி ஒரு கோச். இருடா, கோச்சை கூப்பிடுறேன். கோச் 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 தம்பி சக்தி, உடம்புலதான் சக்தி இல்ல, மனதிலே ஒரு சக்தியோட பாத்துக்க. ஆளு கணங்கணமா இருக்கு, போல்ட்டா இருக்குன்னு சொல்லி பிதிங்கிட கூடாது, பயந்துட கூடாது. அதுலயும் தீபாக்க பெருமூச்சு விடுச்சுன்னா நீ பெருங்குளத்துல கிடப்ப. அதனால கொஞ்சம் கவனம் பாட்டி. கோச் அதே மாதிரி சீதர் சேனா கொண்டு சொல்லுங்க. ஆமா, சீதர் சேனா கோச் உங்களுடைய நிகழ்ச்சியில் நிறைய பாத்துருக்கேன். அங்க சக்தி சக்தி சேனாவா? சேனா நீ டீமுக்கே வேணான்னு தான் நினைச்சோம். நீதான் எங்க டீமுக்கே ரெய்னான்னு நினைச்சுக்கணும். அதுல கப்பு வாங்கின மாதிரி இதுலயும் நீங்க கப்பு வாங்க. இல்லாட்டியே நாங்களே பாத்ரூம்ல ஒரு கப்பு வச்சிருக்கோம், எங்களுக்கு ஆள் கொண்டு எடுத்துட்டு போயிருவோம். சரி, இதை அவாய்ட் பண்ணலாம் நினைச்சேன். என்னுடைய வாய் சும்மா இருக்காது. கபடி நீ வேலைக்காரனா இருக்க முக்கியம்ல, நல்ல மூலக்காரனா இருக்குன்னு நினைச்சேன். ஆமா கோச், ரொம்ப கனமா பிடிக்க கூடாது. சரியா வெங்கட்? கோச் ஐயோ வெங்கட், உங்க அண்ணன் பேச்சை கேட்டு எப்படி வாழ்க்கையில முன்னேறினியோ அதே போல இந்த கேம்ல இந்த அண்ணன் பேச்சை கேட்டீங்கன்னா நீ என்ன ஆவின்னு எங்களுக்கு நாசமா போமா. தம்பி அப்படி சொல்லாத, அதை விட மோசமா போலாம். சரி, ஆம்பளை நாசமா போறதும் நாசாவுக்கு போறதும் பொம்பளைனாலதான். சரத்து, நீ நேபாளி பரத்து மாதிரி இல்லாம ஒரு சொரத்தோட இருந்தா தான் நம்ம கரத்தோட. அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஓ ஆமா, விடிய விடிய போல்கிட்டா இருப்பாங்க. சவுண்ட் பார்ட்டி கேம்ல வின் பண்றோம், இதுல பூரா துரத்துறோம். ஓகே ஓகே கோச். காசை வின் பண்றோம், பார்ட்டியை கொண்டாடுறோம். கோச்சுக்கு ஸ்பெல்லிங் சொல்லுப்பா. பாத்தியாடா கேள்வி சொல்லுங்க. கோச்சுக்கு அதுலயும் கோச் சொல்லுங்க. வாங்க சொல்றோம். என்ன முத்து, பயந்து சமாதானம் பேச கூப்பிட்டுருக்கிய? சமாதானம் அது எங்களுக்கு அவமானம். எங்க கேர்ள்ஸ் டீமோட பவரை பாக்குறீங்களா? கேர்ள்ஸ் கொஞ்சம் இப்படி சூடு. அண்ணா முடியாண்ணா, வாய் வலிது. கத்த முடியாது, கோச்சை மாத்துக்கன்றாங்கல்ல. லாஃப்ட் ட்ராக் போட்டுக்கலாம். உங்க இதுல நம்பிக்கை நட்சத்திரத்தை 2 பேரை சொல்லுங்க. வரா பார் தீபா, அப்புறம் அங்க அர்ச்சனா. டீம்ல சொல்லுங்க வெயிட்டா 4 யாருன்னு. சிறிதர் சேனா. ரக்ஷன் பாத்திருக்கீங்களா? ரக்ஷன் எல்லாம் எப்படி ஆஃப் பண்ணணும் எங்களுக்கு தெரியும். இங்க இருந்து ஒரு 2 பேர் அப்படி இறக்கி விட்டு 4 சிலுப்புனாவே போதும். ரக்ஷன் இந்த மாதிரி கல்லாட்டலாம் ஆடக்கூடாது. நீங்க அப்படி பண்ணீங்கன்னா எங்க கோச் ஆஃப் ஆயிடுவாரு. ஓ ரக்ஷன் போறாரா இல்லையா? கோச் ஆஃப் ஆயிடுவாரு. ஃபர்ஸ்ட் அது பண்ண கூடாது. சிரிக்கலாம், பறக்கலாம், இறக்கைகள்